ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல் முயற்சி செய்ங்க. என்னடா அது ரொம்ப நாளாக போஸ்ட்டே காணோம், வீடியோவே காணோம் அப்படி தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, என் ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு. ஸோ அதனால தான் வந்து வீடியோஸ் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜ் அப்படியே போட்டபடியே விட்டுட்டு போயிட்டேன், கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு. ஸோ வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண இல்லையா, அந்த க்ளீன் பண்ணுற வீடியோ தான் கொஞ்சம் எடுத்திருந்தேன். சரி புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போடலான் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஈவினிங் வந்து 5:30க்கு மேலே அந்த மாதிரி தான் வந்தேன் ஊர்லேருந்து. ஸோ வரும்போது வந்து கொஞ்சம் எக்ஸு, கொஞ்சம் 2 காய் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் வந்த உடனே வந்து மாவெல்லாம் வந்து அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து இப்போ வந்து தான் நான் எடுத்து வச்சேன் ஃப்ரிட்ஜில் மாவெல்லாம். ஏன்னா அடுத்த நாள் வந்து அப்போ தான் செய்ய முடியும்னு நமக்கு தெரியாது இல்லையா, அதனால் இப்போவே செஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக இருக்குது ஃப்ரிட்ஜுன்னு தெரியும். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அடுத்த நாள் தான் பண்ணணும். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் போய் தூங்க போகிறேன். அந்த வேலையை தான் பார்க்க போகிறேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் எல்லாத்தையும் செய்யணும். வீடு பார்க்குறதுக்கே வந்து கொடூரமாக கேவலமாக இருந்தது. என்ன பண்ணுறது? ஓகே, நம்ம எக்ஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஒரு சில விஷயம்லாம் நான் எடுத்துகிட்டு போனேன்னு நினச்சேன், ஆனால் வந்து எடுத்து வைக்காமல் மறந்துட்டு போயிட்டேன் போல். ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ காலையில் வந்து நான் வந்து கர்ட் வாங்கியிருந்தேன். ஸோ மதியத்துக்கு நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன்றதுனால அதை அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருக்கேன். ஸோ ஒரு டப்பாவாக பார்த்து என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியது தான். ஸோ எப்போயுமே வந்து நான் டாப் டு பாட்டம் மேலே வந்து தான் கீழே போவேன். ஸோ ஒரு ரேக்காக தான் வந்து போவேன். ஒரு சிலர் வந்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக எடுத்து போட்டு டீப் க்ளீன்லாம் பண்ணுவாங்க இல்லையா. நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் டீப் க்ளீன் பண்ணன்றதுனால இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எனக்கு. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து நான் ஏன் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மசாலா பவுடர் டப்பா. நிறைய பேர் வந்து தனித்தனியாக கண்டெய்னர்ஸில் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எனக்கு பேர் வந்து கரெக்டாக தெரியாது. வெறும் பவுடர் இருந்துச்சுன்னா தப்பாக போட்டேன்னா அப்புறம் நம்ம சமைக்கிறது ஏற்கனவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தப்பாக போட்டேன்னா கொஞ்சம் சொதப்பிடும் இல்லையா, அதனால நான் அப்படியே வந்து வாங்கி ஒரு ட்ரேயில் வச்சுக்கிட்டேன். நிறைய பேர் இப்படி தான் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு குட்டி டப்பா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி செஞ்ச ரசம்னு நினைக்கிறேன். எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ மேலே ரேக்கில் வந்து எதுவும் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு ஷெல்ஃப்லேருந்து தான் நம்ம போகணும். எடுத்து கம்ப்ளீட்டாக எடுத்து கீழே வச்சுட்டு எதெல்லாம் வேணுமோ அது மட்டும் எடுத்துகிட்டு திரும்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரவை வந்து ஒரு கண்டெய்னரில் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து வெல்லம் வந்து மோஸ்ட்லி எல்லாம் வெளில தான் வைப்பாங்க. நான் வந்து ஏன் உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னா, எறும்பு தொல்லை தாங்க முடியல, அதனால தான். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு வெட் கிளாத் எடுத்து தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு போனதால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் நான் வந்து ஒரு ஷெல்ஃபாக தான் எடுத்து டீப் க்ளீன் பண்ணுவேன். போய் அப்படியே அந்த ஷெல்ஃபை மட்டும் கழட்டி கொண்டு போய் வாஷ் பண்ணி கொண்டு வந்து திரும்பி மாட்டிடுவேன். அந்த மாதிரி தான். ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். கை வச்சு எடுக்கிற அளவுக்கு டக்குன்னு நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு எப்படி எடுக்குமோ அந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு ஷெல்ஃப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். மாவு வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து நேற்று அரைச்சி வச்ச மாவு. நான் வந்து ஒரு 7-8 டேஸ்க்கு வரும்னு நினைக்கிறேன் இந்த மாவு. ஸோ வந்து அடிக்கடி என்னால் வந்து அரைக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து புளிக்க வச்சுட்டு மிச்சம் எல்லாமே புளிக்காமல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஸோ அப்போ ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும் அது. அதனால் இதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு திரும்பியும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு கிளாஸ் ஷெல்ஃப் வந்து இருக்கும், அது தெரியாதனமாக நான் உடச்சிட்டேன். அதனால் 2 கிளாஸ் தான் இருக்குது. ஸோ அடுத்து கீழே வந்து நான் வந்து எப்பவுமே வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறமா வந்து நான் ரோஸ்டட் நட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவுமே நீங்கள் கண்டெய்னர் கீழே வைக்கிறீங்கன்னா, திரும்பி எடுத்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிட்டு திரும்பி வைக்க போகிறீங்க அப்படின்னா, அந்த கண்டெய்னர் கீழே வந்து நம்ம நல்லா துடைச்சிட்டு அதுக்கப்புறமா வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்ளீனான மாதிரி இருக்கும் நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து. ஸோ அடியில் அந்த மாதிரி துடைச்சிட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியெலாம் நிறைய பேர் வந்து கவரில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆனால் அது அவசியம் கிடையாது. இப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா,
இந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இந்த டப்பா வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கொடூரமாக இருந்தது. யூஸ் பண்ணி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிட்டேன் போல இருக்குது. எல்லாம் வந்து காஞ்சி போச்சு. மோஸ்ட்லி வந்து என்ன இருக்குன்னா கருவேப்பிலை, அப்புறமா வந்து கேப்சிகம், இது 2 தான் அப்படியே இருக்கும். ஸோ நம்ம இதை எடுத்து இங்கே பாருங்கள், கருவேப்பிலை எவ்வளோ கருவேப்பிலை இருக்குது. இதை எடுத்து கொண்டு போய் நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அகைன் வந்து நம்ம வெட் டவல் யூஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டப்பாவை எடுத்து உள்ளே வைக்க வேண்டியதுதான். நான் சொன்ன மாதிரி எந்த காயுமே நான் வாங்கலை. ஒரு 2 காய் இன்றைக்கி தேவையானதை மட்டும் தான் நான் வாங்கியிருந்தேன். அதனால் வந்து எந்த காயுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ண போகிறது கிடையாது. சப்போஸ் அந்த எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்க உங்கள் வீட்டில், இல்லை நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுவேன்னு தெரிஞ்சிங்கனாலும் அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நம்ம ஒரு வீடியோவாக போட்டுருவோம். இந்த பாஸ்மதி அரிசிலாம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் மீந்து போனது, அதெல்லாம் வந்து நான் இந்த டப்பாவில் தான் வச்சுருப்பேன். அவ்வளோதான். இந்த சைடு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். டப்பா வந்து எப்பவுமே ஓப்பனில் வைக்காதீங்க. நல்லா வந்து சீல் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி டைட்டாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஓகேயா? அப்படி இல்லைனா வந்து அந்த பழம்லாம் கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆகிடும். பார்த்துக்கோங்க. எது ஓப்பனில் வைக்கணுமோ அது மட்டும் ஓப்பனில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் டோரில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன், கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். மேலே வந்து என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேக்கிங் சோடா, நெக்ஸ்ட் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அந்த ஒயிட் எல்லோட பழம் இருக்குது. இது வந்து ப்ளீச், நான் வந்து ப்ளீச் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து அதை அப்படியே போட்டுட்டு போயிட்டேன் போல். ஸோ மேலேயும் வந்து நான் ரஃபாக தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நான் ஹெவியாக ரொம்ப டர்ட் ஆகிற மாதிரி எதுவுமே வைக்கல. ஸோ வந்து லைட்டாக தான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ரொம்ப டீப் க்ளீன் இதுக்கு 1 வாரத்துக்கு முன்னாடி தான் பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு அதை வருஷமாக தெரியல. ஸோ கீழே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை ஈஸ்ட்டு, அப்புறம் கொள்ளு கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் குயிக் அக்சசிபிள்னு சொல்லுவோம் இல்லையா, டக்குன்னு எனக்கு வேணும் அப்படின்றதுனால அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ மசாலா டப்பா கூட சேர்த்துலாம் வைக்கல. மசாலா பவுடருக்கான என்ன சொல்கிறது அந்த கவர் மட்டும் அது கூட வச்சுக்கிட்டேன். நான் அப்பளம் கூட ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஏன்னா வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் தான் வைப்பேன். அது ஏதோ எனக்கு தெரில, அது கொஞ்சம் நல்லா செட் ஆன மாதிரி எனக்கு தோணுது. நான் எப்போவுமே அப்படி தான் வச்சுப்பேன். மோஸ்ட்லி வந்து வெளில தான் வைப்பாங்க. எங்கள் அம்மாலாம் வெளியே தான் வைப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் போல். அடுத்து கீழே வந்து என்னோடய குட்டி பாக்ஸ் இருக்குது. இதுதான் என்னோடய குட்டி பாக்ஸ். ஸோ ஆல்ரெடி பாதாம் வந்து நான் வேறு கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அதோட மிச்சம் இது. அது காலியாக இதை நான் ஃபில் பண்ணிப்பேன். இதை எடுத்து மேலேயே வச்சுட்டு, இது வந்து கபசுர குடிநீர். இது வந்து என்னோடய ஐட்டம்ஸ். இதெல்லாம் நம்ம இந்த ஃபேஸ் பேக்கு, அப்புறம் மாஸ்க்கு, மெஹந்தி, அது இதுன்னு சொல்லி க்ரீம் அதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, எனக்கான ஒரு குட்டி ஷெல்ஃப் இது. ஸோ என்னோடய திங்ஸ் மட்டும் இதுக்குள்ளே வச்சுப்பேன். நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து கிளம்ஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுதான் விஷயம். க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு தடவை இந்த மாதிரி வெட் கிளாத்தில் வச்சு துடைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர். இதில் வந்து நான் சீஸ் வச்சுப்பேன். மோஸ்ட்லி வந்து சீஸ் வாங்கிட்டு வந்திங்கன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணிப்பாங்க. அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது அது நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். அது வந்து கார்னியர் ஷீட் மாஸ்க். அது வந்து நான் ஒரு ரிவ்யூ பண்ணுறேன். அது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணல, வாங்கி மட்டும் தான் வச்சுருக்கேன். யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து அதையும் ஒரு வீடியோவாக போடுவேன், பாருங்கள் மறக்காமல். ஸோ கீழே தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஏரியா எனக்கு. இதுதான் வந்து என் ஃப்ரிட்ஜில் வந்து நான் அடிக்கடி வந்து ரொம்ப வந்து ஒரு கிளம்ஸியாகவும் டர்ட்டியாகவும் ஆக்கிற ஒரு இடம் இது தான். அப்புறம் கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் இதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். மசாலா பவுடர், நானே அரைச்ச மசாலா பவுடர் டப்பாவில் கண்டெய்னர் வைப்பேன் இல்லையா, அது மட்டும். இதை வந்து க்ளீன் பண்ணவே முடியாது வெட் கிளாத்தில். ஸோ நான் எடுத்துகிட்டு போய் சிங்கில் போய்ட்டு வாஷ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ வாஷ் பண்ணியாச்சு, போட்டாச்சு. இது வந்து ஜாமு. அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் கண்டெய்னர் புதுசாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வைக்கும்போது நல்லா அடியிலலாம் சுத்தம் பண்ணிட்டு வைங்க. அப்படி இல்லைனா வந்து திரும்பியும் அடிக்கடி வந்து டர்ட் ஆகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் மெடிசன் அதெல்லாம் கூட நான் இந்த லாஸ்ட் அந்த கீழே இருக்கு இல்லையா பாட்டம், அதில் தான் வந்து வச்சுப்பேன். கண்ணாடி, மெடிசன் அந்த மாதிரி எல்லாமே. சாஸு, அப்புறம் ஹர்ப்ஸ், மசாலா பவுடர், நானே அரைச்ச மசாலா பவுடர், எசன்ஸு, அதெல்லாம் வந்து கீழே வச்சுப்பேன். ஸோ எது நமக்கு வேணுமோ அதை மட்டும் நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையில்லாதெல்லாம் வாங்கி இது எப்போவாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிலாம் வாங்கி வச்சுக்காதீங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சாச்சு.
இது வந்து ரொம்ப டீப் க்ளீன் வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து நான் டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதையும் வந்து வீடியோவாக போடுறேன். இது வந்து நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீடியோ தான். அடிக்கடி இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ கிளம்ஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் என்ன சொல்கிறது, டர்ட் இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது. ஃப்ரிட்ஜ் அடிக்கடி திறக்கும் போது நம்மளுக்கு வந்து ஆசையாக இருக்கும். ஃப்ரீசரை காமிக்கவே இல்லை இல்லையா, நான் ஃப்ரீசரே யூஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒரே ஒரு அந்த நம்ம ஒத்தரமாக ஏதோ சம்திங் கொடுப்போம் இல்லையா, அந்த இது மட்டும் தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ கேக்கில் வரும் இல்லையா அந்த ஐஸ் ஜெல்லா, அது மட்டும் வச்சுருக்கேன். எப்போவாச்சும் நம்ம அடிபட்டுருச்சு அப்படின்னா அது மேலே எடுத்து வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீக்கத்துக்கு. நான் யூஸே பண்ண மாட்டேன் ஃப்ரீசரு, அதனால் இதில் எதுவும் காமிக்கிறதுக்கு இல்லை. அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணும்போது நீங்கள் வந்து சமையல் வந்து கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுக்கணும். அன்றைக்கி கொஞ்சம் நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜ் வேலை வந்து பெரிய வேலை மாதிரி தெரியும். நான் இன்றைக்கி வந்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் பொட்டேட்டோ மட்டும் தான் செஞ்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான். வீட்லேயும் வந்து ஒரே மாதிரி ஃப்ரிட்ஜ் பெருசாக இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. குட்டியாக இருந்தாலும் அந்த குட்டியான ஃப்ரிட்ஜில் நம்ம எவ்வளோ அழகாக வச்சுருக்கோன்றது தான் விஷயம். எவ்வளோ அழகாக இருக்கிறன்றதை விட டர்ட்டி இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக இருந்தால் அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் கைஸ்.